Welcome to Do with Kevin Treat. Like, share, and subscribe. Thank you. அன்பின் முதல் பரிமாண உணவு தான். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெர்பல் சூப். துளசி, கற்பூரவள்ளி இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர்னே சொல்லலாம் இதை. ஸோ நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. நார்மலாக இப்போ இருக்கிற இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச், அதுக்கப்புறம் கொரோனா, ஸோ இது எல்லாருக்குமே நமக்கு வந்து இம்யூனிட்டி ரொம்பவே இப்போ அவசியமாக இருக்குது. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால நமக்கு உள்ள ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ், கோல்ட், காஃப் இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து 6 கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து 3 தக்காளி அந்த மாதிரி க்ரஷ் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம அரைச்சி கூட சேர்த்துக்கலாம், பட் க்ரஷ் பண்ணுறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி வாட்டர் அண்ட் பெசலில் வந்து நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதையும் வந்து அந்த தண்ணியில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், அதையுமே இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு வந்து கற்பூரவள்ளி எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி க்ரஷ் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வந்து துளசி எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம ஒரு 3 வெத்தலை சேர்த்துக்கலாம். அதையும் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். வெத்தலையும் வந்து கோல்டு, காஃப் இதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல மெடிசின். இதில் வந்து அயர்ன் அண்ட் கால்சியம் ரிச். அதோட வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். ரெண்டு டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1லேருந்து 2 டீஸ்பூன் மிளகுத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை வந்து பாயில் பண்ணலாம். ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடணும் இதை. அப்படிதான் ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஹெர்பல் சூப் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. தேங்க்யூ.